ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. வியாழக்கிழமை என்னோடய பையனுக்கு ஸ்கூலுக்கு நான் பட்டாணி வச்சு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு சைட் டிஷ்க்காக நான் முட்டை கொடுத்து விட்ருந்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வீட்டில் மக்காச்சோளம் இருந்துச்சு, அதுதான் கொடுத்து ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சு. அவனை ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்துட்டு இன்றைக்கி மசாலா அரைக்க வேண்டிய வேலைகள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி தனி மிளகாத்தூள், அப்புறமா காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள் இது மட்டும் நல்லா காய வச்சு அரைக்கிறதுக்காக எல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். பொதுவாகவே நம்ம கடையில் வாங்கும்போது அந்த ஹெல்த் வைஸும் அது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதில்லை. அதே சமயத்தில் காசும் கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே பொடியெல்லாம் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நம்மளுக்கு நல்லது. வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் நம்ம செஞ்சு முடித்தோன்னே நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு நம்ம இந்த பொடிகள்லாம் கடையில் வாங்க வேண்டியதில்லை. எனக்கு நான் அரைச்சி வச்சுருந்த பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா காலி ஆகிடுச்சு. அதுக்காக தான் இன்றைக்கி காய வச்சு எல்லாத்தையும் தனித்தனியாக காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். 1/2 கிலோ அளவுக்கு குண்டு மிளகாய், அதுக்கப்புறமா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மல்லி, ஒரு 1/2 கிலோ அளவுக்கு காஷ்மீரி மிளகாய், இது மூணையும் நல்லா தனித்தனியாக காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா மிஷினில் தனித்தனியாக கொடுத்து நம்ம அரைச்சி பாக்ஸில் போட்டு வச்சுக்க போகிறோம். காஷ்மீரி மிளகாய் நம்ம நல்ல குழம்புல அப்புறமா ஏதாச்சும் பொரியல் அந்த மாதிரி பண்ணும்போது, சிக்கன் மட்டன் அந்த மாதிரி செய்யும்போது நம்ம கலருக்காக இதை சேர்ப்போம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் நம்ம செய்கிற அந்த சாப்பாடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு, எல்லாம் காய வச்சு நானும் என் பையனும் எடுத்து வச்சிட்ருக்கோம். அதுக்கு இடையில் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே 2 குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா சொல்லவே வேண்டாம், வேலை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ சாயங்காலம் என்னோடய பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ஒரு 3:45 அந்த டைமில் நம்ம வெயில் போகிறதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிட்ருந்தேன். அப்படியே நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அந்த பாக்ஸ்லையே நம்ம அரைச்சி வாங்கிட்டு வந்துடலான்னு இந்த பாக்ஸில் போட்டிருந்தேன். இது நான் சரவணா ஸ்டோரில் இப்போ ரீசண்டாக வாங்கினது. ஏன்னா பாக்ஸ் அவ்வளோவா என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறனால நான் இந்த 2 பாக்ஸும் நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா சாயங்காலமாக பாப்பாவுக்கு நான் இன்றைக்கி காய் வச்சு ஏதாச்சும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காவும் கேரட்டும் எடுத்து அது கொஞ்சமாக ஒரு பூசணிக்காய், ஒரு பாதி கேரட் நல்லா கட் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வேக வச்சு அரைச்சி கொடுக்க போகிறேன். கேரட், மஞ்சள் பூசணி ரெண்டுமே நல்லது. வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சாயங்காலம் ஏதாவது ஒரு பழம் இல்லைன்னா காய் இந்த மாதிரி வேக வச்சு அவிச்சு கொடுப்பேன். இப்போ கொஞ்சமாக ஒரு கிளாஸ் போல் தண்ணி விட்டு இந்த காயையும் உள்ளே சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி கொடுக்க போகிறோம். பாப்பா இப்போ தூங்கிட்டுருக்க டைமில் நம்ம வேக வச்சு ஆற வச்சிட்டோம் அப்படின்னா எந்திரிச்சோன்னா நம்ம டக்குன்னு அரைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை அப்படியே வெந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை நம்ம அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். காய் நம்ம எந்த காய்னாலும் சேர்க்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு இப்போ நான் அவளுக்கு ஊட்டி விட்டுக்கிறேன். பாப்பாவுக்கு 10 மாதம் ஆகுது. காய், பழம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. காலையில் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 o'clock அந்த மாதிரி டைமில் சத்து மாவு அப்படி கொடுப்பேன்.
மத்தியானம் வந்து ஏதாவது சாப்பாடு அந்த மாதிரி செஞ்சுட்டு ஈவினிங்கில் காய் பழம் ஏதாவது கொடுத்துட்டு நைட்டு இட்லி அந்த மாதிரி கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனும் என் ஹஸ்பண்டும் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து நான் வந்து இன்றைக்கி சத்து மாவு வச்சு கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சமாக தண்ணியில் வந்து கருப்பட்டியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா சத்து மாவில் வந்து நம்ம ஊற்றி கிண்டணும். இந்த சத்து மாவு வந்து பாப்பாவுக்கு வந்து ஊசி போடும்போது கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சத்து மாவு. முன்னாடிலாம் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பாப்பாவுக்கு நான் வந்து கொடுக்க மாட்டேன், அவளுக்கு தனியாக வேறு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக, நான் என் பையன் எங்கள் வீட்டுக்கார் சாப்பிடுவோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், இருந்தாலும் நம்ம கைப்பட செஞ்சு நம்ம வந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு அவளுக்கு மட்டும் நான் இது கொடுக்க மாட்டேன். மற்றபடி நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம கருப்பட்டி சேர்க்க கூட தேவையில்லை, அதுலேயே இனிப்பு இருக்கும். இருந்தாலும் நான் கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி இல்லைனா கொழுக்கட்டை மாதிரி பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் ஸ்கூல்லலாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெந்நீர் ஊற்றி உருண்டை பிடிச்சி தருவாங்க, சத்து மாவு உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு. அதே டேஸ்ட்டு அப்படியே இருந்துச்சு. அதனால் எனக்கு மட்டும் வெறுமையாக ஒரு சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோந்தான், வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கவர்மெண்ட்டில் கொடுக்குற அந்த மாவு கிடச்சிதுன்னா வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. அவ்வளோந்தான் எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்தால் சாரி, நான் நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.